ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான லன்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சூடான ரசம், கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுங்க. சேவை வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஸ்டீம் பண்ணி செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். லெமன் தொக்கு ரெடி பண்ணிட்டேன், சாதத்துக்கும் சேவைக்கும். ஸோ ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சுங்க. எங்களுக்கு வந்து சுகர் போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஸோ மகிழ்வினிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவல், சுகர், அப்புறம் சாப்பிடும்போது கொஞ்சமாக பால் ஊற்றிக்குவாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். லன்ச் பாக்ஸ்க்கு லெமன் ரைஸ், கூடவே வெண்டைக்காய் பொரியல். ஸ்நாக்ஸுக்கு வந்து இன்றைக்கி செவ்வாழை ஒன்று கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் இன்றைக்கி ஷட்டவுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ குயிக்காக மாப் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ ஷார்ப்பாக 9 o'clock வந்து ஷட்டவுனும் ஆயாச்சு. நம்ம வாட்சில் 9:20